அசனம் கரளம் ஃபணீகலாபஹ வசனம் சர்ம ச வாகனம் மோக்ஷஹ மம தாஸ்யசி கிம் கிமஸ்தி சம்போ. உன்னுடைய அசனம் என்னது? நீ சாப்பிட்ற சாப்பாடு என்னது? பரமேஸ்வரன் போய் எனக்கு சாப்பாடு போடுன்னு கேட்டேன்னா அவர் என்னது கொடுப்பார்? விஷத்தை தான் கொடுப்பார். அவர் சாப்பிட்றது என்னது? விஷம். அசனம் கரளம். சரி, சாப்பாடு தான் கேட்க முடியாது, விஷத்தை தான் கொடுப்பார். சரி, படுத்துக்கிறது எங்கேயா ஓரமாக ஒதுங்கிறதுக்கு ஏதாவது படுக்க கிடுக்க எதையாவது கொடுப்பியா அப்படின்னா என்னென்னா, எங்கே பார்த்தாலும் ஒரே பனியாக இருக்குது. பனினா பனி இல்லை, பனி. பனினா பாம்பு. சுற்றி மட்டும் கேட்டால் ஒரு பாம்பு தூக்கி போடுவார், படுத்துக்குவார். படுத்துக்குவா முடியும் பாம்பு மேலே? அந்த மாதிரி ஏதாவது பரமேஸ்வரன்ட்ட போய் ஏதாவது கேட்கலாமா? வேஷ்டி கொடு, புடவையை கொடுன்னு கேட்கலாமான்னாள். அவர் கட்டின்னு இருக்கிறது என்னது? புலித்தோல், யானைத்தோல், சிங்கத்தோல். வசனம் சர்மச்ச, அதுவும் முடியாது. சரி, என்ன பண்ணுறது? இதெல்லாம் கேட்க முடியாது. எனக்கு போயிட்டு வரத்துக்கு ஏதாவது ஒரு வாகனம் கூட பரமேஸ்வரா, நல்ல லேட்டஸ்ட்டு காராக ஏதாவது கொடுக்கப்படாதா? கேட்டேனாக்கா அவர் என்னத்தை கொடுப்பார்? அவர்கிட்ட இருக்கிறது என்னதுன்னா கேட்டு காளமாடு. லொட்டு லொட்டு லொடக்கு லொடக்குன்னு 4 அடி முன்னாடி போனால் 10 அடி பின்னாடி வருது. வசனஞ்சர்மச்ச வாகனம் மகோக்ஷா. பரமேஸ்வரா, உனக்கு எனக்கு கொடுக்கறதுக்கு உங்ககிட்ட எதுவுமே இல்லையே. மம தாஸ்யசி கிம், என்ன இருக்கு? கிமஸ்தி சம்போ, சொல்லு. உங்கள்கிட்ட எதுவுமே எனக்கு கொடுக்கறதுக்கு இல்லை. மம தாஸ்யசி கிம் கிமஸ்தி சம்போ. ஒன்றே ஒன்று இருக்குது. என்ன தெரியுமா? உன்னுடைய சரணாரவிந்தம், உன் கால் திருவடி இருக்குது பாரு, அதை ரெண்டையும் கொடுத்துறேங்கிட்ட. அதை நான் வச்சு நான் என்ன பண்ணமோ நான் பண்ணிக்கிறேன். என்னெல்லாம் எனக்கு வேணுமோ அதெல்லாம் நான் அதை வச்சே வாங்கிக்கிறேன். தவ பாதாம்புஜ. திருவடி கூட வேண்டாம், முதல்ல திருவடின்னு ஆசைப்பட்டு தான் கேட்டார். வேண்டாம், அது நீயே வச்சுக்கோ. நீ நடந்து போகணும், உனக்கெல்லாம் நிறைய வேலை இருக்குது, 3 லோகத்தையும் பராமரிச்சாகணும், எவ்வளோ பேருக்கு அனுகிரகம் பண்ணணும், அதெல்லாம் வேண்டாம். பின்ன என்ன வேணும்? அந்த திருவடியில் எனக்கு பக்தியை கொடுத்துட்டு போகிறோம். தவ பாதாம்புஜ பக்திமேவ தேஹி. எப்படி கேட்குறா பாருங்க, தேஹின்னு அப்படியே பிரார்த்தனை பண்ணுறாள்.